குழந்தைகளுக்கு வயிற்று வலியோ அல்லது அஜீரணமோ ஏற்படும் பொழுது நம்ம வெற்றிலை சாறு எடுத்து அதோட கொஞ்சம் நீர் விட்டு மிளகு தட்டி போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக்கி நம்ம ஒரு 10 to 20 ml அளவுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அஜீரணம் மற்றும் வயிற்று வலி சரியாகும். அதே போல நம்ம வெற்றிலையை குழந்தைகளுக்கான மார்பு சளிக்கான மேல்பற்றா பயன்படுத்தலாம். வெற்றிலையை எண்ணெயில நல்லா நினைச்சிட்டு அதை விளக்குல காமிச்சு வாட்டி குழந்தைகளோட மார்பின் மேல் நம்ம போட்டுட்டு வரும் பொழுது சளி இளகி சீக்கிரமா அவர்களுக்கு வெளியில வரும். நுரையீரல் தொற்றுகளும் கண்ட்ரோல் ஆகும்.